வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் 5310 ஹார்வெஸ்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. பாக்ஸு பார்த்தீங்கன்னா பால்கர் பாக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. 2012 மாடலுங்க. 9500 மணி நேரம் ஓடி இருக்கு. 3வது ஓனர் வண்டிங்க. பிளாக் இன்ஜின் டிராக்டர். வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கிளச் பிளேட் வந்து புதுசாக மாற்றிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டிங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஒர்க்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி புது பேட்டரி வந்து போட்டிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் இல்லைங்க, நீட்டாக இருக்குது. எடுத்துகிட்டு போய் வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் வந்து லைவில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர் வீரகனூரில் தாங்க இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி ரன்னிங்கில் இருக்கா இல்லையா எல்லாமே வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். புது பேட்டரி வந்து போட்டிருக்காங்க. வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 10,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.